வெல்கம் டு டிஎன்பிஎஸ்சி என்பி அகாடமி. நம்ம சேனல் அஃபர்மேஷன். நான் ஜெயிப்பேன், நான் வெற்றியை அடைவேன். ஐ வில் வின், ஐ வில் அச்சீவ் சக்சஸ். நான் ஒவ்வொரு நாளும் புதியதை கற்கிறேன். ஐ லேர்ன் சம்திங் நியூ எவ்ரிடே. நான் என் நேரத்தை வீணடிக்க மாட்டேன். ஐ டு நாட் வேஸ்ட் மை டைம். நான் கவனமாகவும் ஆர்வமாகவும் படிக்கிறேன். ஐ ஸ்டடி வித் ஃபோக்கஸ் அண்ட் கியூரியாசிட்டி. நான் நல்ல நல்ல பழக்கங்கள் மட்டுமே பின்பற்றுகிறேன். ஐ ஃபாலோ ஒன்லி குட் ஹேபிட்ஸ். நான் பெண்களையும் எல்லா மனிதர்களையும் மரியாதையுடன் நடத்துவேன். ஐ ட்ரீட் உமன் அண்ட் ஆல் பீப்புள் வித் ரெஸ்பெக்ட். நான் பொய் சொல்ல மாட்டேன், நேர்மையாக இருப்பேன். ஐ டு நாட் லை, ஐ எம் ஹானஸ்ட். நான் என் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சொல்வதை கேட்பேன். ஐ லிசன் டு மை பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ்.